கமெண்ட்ரியில மூக்கு மேல ராஜான்றீங்க, மூக்குல பூந்து பார்க்க வேண்டியதானே? கோகனட். கோகனட்டுக்கு எதுக்குடா இவ்வளவு நேரம் யோசிக்கிறேன்? ஏமா டேஸ்ட் பண்ணி கரெக்டா ஆன்சர் சொல்லணும்ல, தேங்காய் தானே? ஓகே, இதை சாப்பிட்டுட்டு இவர் தேங்காய்னு சொல்லியிருக்காரு. இதோடைய பேர் என்னவென்றால் மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்கு இங்க இருக்கு, கோகனட் இங்க இருக்கு. சாரிமா பிங்கி. ஐயோ போச்சே போச்சே. இப்பதான் உங்க வீட்டுக்காரமா 10க்கு 10 இப்படி பொத்துக்குன்னு போகும்னு நாங்க எதிர்பார்க்கல. ஆரம்பமே அலக்கழிப்பா இருக்கு. அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா? ஏதோ ஃப்ரூட். ஏய் அடி வாங்க போறா நீ. கிவி. இவர் சொன்னது கிவி, ஆனா அவர் சாப்பிட்டு பார்த்தது டிராகன் ஃப்ரூட். இத மட்டும் நீங்க கண்டுபிடிக்கலன்னு வைங்களேன், ராமர் தூக்கு மாட்டிப்பாரு இன்னைக்கு. அவர் சொல், நான் இதுக்கே தூக்க மாட்டேன். ஐயா ஒண்ணும் இல்லையா, பேண்ட்டை தூக்கி மாட்டுவீங்க, என்ன வேற எதுவும் இல்ல. அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.